ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது ஃப்ரிட்ஜ் ஆர்கனைசர். ஃப்ரூட்ஸு வெஜிடபிள்ஸு ரெண்டுத்துக்குமே நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். கிரேட் இண்டியன் ஃபெஸ்டிவல் அமேசானில் நான் வாங்கினேன். எனக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. இதுக்கு உள்ளார வாட்டர் ட்ரைனர் கொடுத்துருக்காங்க. செப்பரேட்டாக எடுத்துக்கலாம். நம்ம ஃப்ரூட்ஸு வெஜிடபிள்ஸு வாஷ் பண்ணிவிட்டு இந்த ட்ரைனரை இப்படி உள்ளார போட்டுட்டு அதுக்கு மேலே நீங்கள் வச்சுட்டு க்ளோஸ் பண்ணி வச்சிங்கன்னா உங்களுக்கு எப்போ வேணுமோ நம்ம உடனே எடுத்து நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். கழுவிட்டு அப்போவே சமைக்கிறதுக்கு கொஞ்சம் சிரமமாக இருக்கும். இந்த மாதிரி வச்சிங்கன்னா உங்களுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். ஆப்பிள், கேரட்டு அந்த மாதிரி வாங்கி வச்சிங்கன்னா நீங்கள் 1/2 hour முன்னாடியே எடுத்து வச்சுட்டு யூஸ் பண்ணி பாருங்கள். இந்த வாஷ் பண்ணிவிட்டு இந்த பிளாஸ்டிக் ஸ்மெல் வரும் ஃபஸ்ட்டு வாங்கும் போது. அதனால் இந்த பாக்ஸை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. எனக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்தது. அதனால் உங்கள் கூட நான் ஷேர் பண்ணிக்கிறேன். நீங்கள் வாங்கி ட்ரை பண்ணி பாருங்கள்.